என் உயிருக்கும் உயிரினாய் கலந்திருக்கும் என் தமிழ் மக்கள் அனைவருக்கும் என் முதல் கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்ப நம்ம என்ன பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, இந்த பாருங்க, இந்த மாடு, இந்த கண்ணுக்குட்டி, இந்த தென்னை மரம், இனி பார்த்துக்கோங்க இந்த பூச்செடிகள் எவ்வளவு இயற்கையான ஒரு சூழ்நிலை அமர்ந்திருக்கு. வானம், பூமி, நிலா, சந்திரன், சூரியன், நட்சத்திரங்கள் இதெல்லாம் படைச்சது யாருங்க? இது எல்லாமே படைத்தது இறைவன் ஒருவரே. அவரை நாம் தலைவனாக நாம் வணங்குகின்றோம். ஒரு உயிரை படைக்கிறது அவரது, அதை காப்பாற்றுவது அவரது, அதை அழிக்கிறது அவரது, அதை விளையாட்டுத்தனமாக செய்து முடிப்பவர் இறைவன் ஒருவரே. உலகம் யாவையும் தாம்புல ஆக்கலும் நிலை பெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகு விளையாட்டுடை யார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரணாங்களே, அன்னவர்க்கே சரணாங்களே.